ஹாய், நான் உங்கள் ஜிடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற ஆனைக்கட்டி அப்படிங்கிற பிளேஸை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக அந்த ஆனைக்கட்டிங்கிற பிளேஸில் நிறையா மோஸ்ட்டாக நீங்கள் விளையாடுறதுக்கு நிறையா இடங்கள் இருக்குது. அண்ட் பார்த்திங்கன்னா கோயிலெல்லாம் கூட நிறையா இருக்குது. இது இந்த ஆனைக்கட்டிங்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா டோட்டலாக நீங்கள் கேரளாவை வந்து பார்டர் டச் பண்ணிடுவீங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் கேரளா பார்டருக்கு போகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா போகிற வழியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் காரில் போகிறதா இருக்கட்டும், பைக்கில் போகிறதா இருக்கட்டும், காரில் போனீங்கன்னா நீங்கள் ஸ்லோவாக ஒரு பாட்டை கேட்டு அப்படியே போனீங்கன்னா செம ஜாலியாக இருக்கும். இங்கே வந்து போகிற வழியில் ஒரு ரெசார்ட் கூட இருக்குது. இங்கே வந்து ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். அண்ட் டீ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் போகலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாங்கரை அப்படிங்கிற ஏரியா வந்து தாண்டணும். அப்போ தான் இந்த இடத்துக்கு நீங்கள் வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ மூவ் ஆன் பண்ணி போனீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக இன்ஸ்டேஷனாக நீங்கள் வந்து நல்ல ஒரு சீனரிஸ் வியூவெல்லாம் நல்லா பார்க்கலாம். இங்கே மோஸ்ட்டாக வந்து ஜீப் தான் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய ஜீப்ஸ் எல்லாம் இங்கே வந்து போயிட்டே இருக்கும். காரு அண்ட் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்க மோஸ்ட்டாக இங்கே வந்துட்டு போகிறாங்க. ஸோ அதனால் கார் நிறைய வந்துட்டு போயிட்டுருக்கு. 2 வீலர்ஸ் இதெல்லாமே வருது. இங்கே போகிற வழியில் வந்து இங்கே மாதேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயிலை கூட நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் கோயிலில் வந்து வயசானவங்களாக இருக்கட்டும், ஓரளவுக்கு பெரியவங்களாக இருக்கட்டும், போகிற மாதிரி தான் அங்கே நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஆர் ஜங்கிள் ரிசார்ட் அப்படிங்கிற நீங்கள் வந்து எஃப்எம்ல நிறையா கேட்டிருப்பீங்க. இங்கே ஜங்கிள் ரிசார்ட் வந்து இங்கே தான் இருக்குது. ஆனைக்கட்டி போகிற வழியில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறதுக்கு தான் இருக்கட்டும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து எலிஃபேண்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே வந்து ஃபுட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 900 950 இந்த ரேஞ்சில் இருக்கிற ஃபுட்ஸ் தான் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீனரி வியூஸு, நல்ல ஒரு என்வால்மெண்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து நல்ல ஒரு பிளேசஸ் இருக்குது. நல்ல ஒரு கிட்ஸ் கேமு எல்லாமே இருந்தது. நல்ல ஒரு சீனரி வியூ அப்படின்னா கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னல ஜீப் நிறையா இருக்கும் அப்படின்னு. இந்த ஜீப் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் ஜீப்ஸ் எல்லாம் அங்கே நிறையா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆனைக்கட்டியில் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து இந்த ஜீப் தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும். இங்கே மாங்கரையை தாண்டிங்கன்னா கோட்டத்தொரை அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு தண்ணி போகிற ஒரு இடம் இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிக்கலாம். இந்த கோட்டத்தொரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டத்தொரையிலேருந்து கொஞ்சம் ஒரு 100 மீட்டர்ஸ் நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா ஒரு ரைட்டு ஒன்று திரும்பும். அந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதூர் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே போதும். நிறையா வாட்டர் பிளேஸே அந்த புதூரில் தாங்க இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்துவிட்டோம் அந்த புதூருங்கிற இடத்துக்கு. நீங்கள் அங்கே யாருக்கிட்ட கேட்டிங்கனாலுமே இந்த புதூரை வந்து சொல்லுவாங்க. புதூர்லேயே பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே ஒரு நல்ல ஒரு குளிக்கிற ஒரு இடம் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா புதூர் போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஒரு லெஃப்ட் திரும்பினீங்கன்னா அங்கேயும் கூட உங்களுக்கு ரெசார்ட் ஒன்று இருக்குது. நாங்கள் லாஸ்ட்டாக வந்து அந்த ரெசார்ட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 சார்ஜ் பண்ணாங்க. அந்த 200 சார்ஜ் பண்ணுறத பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 ஹவர்ஸ் அங்கே இருந்துக்கலாம். அந்த ரெசார்ட்லேருந்து கீழே இறங்கினீங்கனாலே அப்படியே தண்ணி தான். நாம் வந்து இப்போ அந்த இடத்துக்கு வந்துவிட்டோம். நாங்கள் குளிக்க போன பிளேஸ் வந்து இப்படி தான். நான் வந்து போன வாரம் போயிருந்தேன். ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தேன். அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருந்துச்சு. பட் ஆனால் இந்த டைம் நான் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலுமே வந்து நிறைய நல்ல கூட்டம். சண்டே நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கூட்டம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடியாகி போய்க்கோங்க. இங்கே வந்து வீக் டேஸு, வீக்கெண்டு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா நாளுமே வந்து இங்கே ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்கள் வந்து இடநாளுமே போய் பார்த்துருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இடநாளுமே இங்கே ஆள் இருந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். காரை வந்து நீங்கள் டைரெக்டாகவே இந்த இடத்துக்கு வந்து இறக்கலாம். இந்த பிளேஸில் மட்டும்தான் இங்கே காரை இறக்க முடியும். அண்ட் நான் உங்களுக்கு காமிச்ச அந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கு வந்து முன்னாடியுமே வந்து இடம்லாம் நிறையா இருக்கும். நீங்கள் சண்டேஸ் வந்தீங்கன்னு வைங்களேன், செம்ம ரஷ்ஷாக இருக்கும். காரெல்லாம் முன்னாடி தான் நிறுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சண்டேஸ் இல்லை வீக்கெண்டு இல்லை வீக் டேஸ் இதில் எது நீங்கள் பிளான் பண்ணி இங்கே வந்தாலுமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம துடிலூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சூர்யா ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து நான் எல்லாமே ஃபுட் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்த டைம் வந்து மத்தியானம் டைம் வந்தனால நாங்கள் வந்து ஃபுட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து நல்லா ஒரு சாப்பிட்டு டக்குன்னு அப்படியே போய் குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கிளம்பி வந்தோம். நாங்கள் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே தான் வந்து கோயம்புத்தூர்லேருந்தே கிளம்புனோம். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி அப்படியே ஸ்லோவாக வந்துட்டு ஒரு 3 o'clock அந்த மாதிரி தான் நாங்கள் ரீச் ஆனோமே. ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஃபுட் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காருக்கு வந்துட்டேன். இங்கே ஃபுட் எடுத்துகிட்டு போயிட்டு நீ போய் சாப்பிட்டு நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் வந்து நீ குளிக்கிறதுக்கு தான் போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து நீங்கள் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹோட்டலில் வந்து வாங்காமல் நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபுட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம ஃபேமிலியோடு அப்படியே நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு வந்து இடம், அந்த இயற்கையை நம்ம ரசிச்சுட்டு அண்ட் பார்த்திங்கன்னா வாட்டர் பிளேஸ் வேறு, இதெல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து கிடைக்குது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக வரலாம். இந்த மாதிரி வந்து ஒரு 3 பிளேஸ் இருக்குதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, 3 பிளேஸுமே ஒரே வாட்டர் தான். இந்த வாட்டர் தான் வந்து
அங்கங்கே ஸ்ப்ளிட் பண்ணி இருக்குது. இதே தண்ணி தான் ரன்னிங்கில் வந்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். நாங்கள் வந்து பிரியாணி அண்ட் பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் வாங்கியிருந்தோம், ட்ராகன் சிக்கனு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டல் சூர்யா அப்படிங்கிற இடத்துல வந்து வாங்கியிருந்தோம். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது ஃபுட்டு. பிரியாணி வந்து எம்டி பிரியாணி ஒரு 200 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த ஒர்த்து தான், அந்த 200க்கு ஏற்ற மாதிரி ஒர்த்தாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நாங்கள் கையெல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு சரி குளிக்கிறதுக்கு போயிடுவோம், ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து 3 o'clock அந்த மாதிரி அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ரீச் ஆகிட்டு சாப்பிட்டு 4 o'clockே நாங்கள் பண்ணிட்டோம். ஸ்லோவாக தான் சாப்பிட்டு அப்படியே மெதுவாக தான் கிளம்பணும். ஸோ அதனால் வந்துட்டோம், அந்த தண்ணிக்கு போய் குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டோம். இங்கே பெரிய ஆழம்லாம் நாங்கள் குளித்த இடத்துலலாம் கிடையாது. பட் ஆனால் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அதாவது நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. நான் வந்து குளித்து முடிச்சுட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். அது நல்ல ஒரு வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இந்த இடம் வந்து. ஆனால் இங்கே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வற்றிகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து ஃபுட் எடுக்க போனேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் அந்த பேக்கரியில் வந்து கேட்டேன், ஏன் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, இங்கே வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. நான் கோயம்புத்தூருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, கோயம்புத்தூரில் உங்களுக்கு தெரியாதா வெயில் எப்படி இருக்குது, அதே சேம் தான் இங்கேயும் வெயில் ரொம்ப இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையாலுமே வெயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு நாங்கள் வந்து உள்ளே தண்ணியில் இறங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்படியே தண்ணியோட தன்மையை பார்த்திங்கன்னா ரொம்ப வெதுவெதுப்பாக இருந்துச்சு. தண்ணி வந்து சில்லுன்னு இல்லவே இல்லை. நாங்கள் 4 மணிக்கு போனோம், 6 மணி வரைக்கும் 6:30 மணி வரைக்கும் நான் குளிச்சுட்டு தான் இருந்தோம். அந்த 6:30 மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா அங்கே வந்து வெயிலோட அந்த தாக்கம் இருந்துகிட்டே இருந்துக்கும்ல. ஸோ அந்த உள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஓரளவுக்கு அப்படியே வெதுவெதுன்னு இருக்குது தண்ணி. அந்தளவுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அப்படியே குளிக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சில்லுன்னு நல்லா தண்ணி இல்லவே இல்லை. அதுவும் இல்லாமல் தண்ணியும் வேறு இங்கே வற்றிட்டு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் இப்படி இருந்துச்சு, அந்த என்வால்மெண்ட் வந்து இப்படி இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே கிட்ஸ் எல்லாம் குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு சேஃப்டியான இடம். பெரியவங்களை கூட நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வரலாம். இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து இங்கே இந்த வெங்குச்சாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கல் தான் வந்து இங்கே ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கூட இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா என்ஜாய் பண்ணுறதுக்கு, அங்கே வந்து சாப்பிட்டு இந்த தட்டெல்லாம் வந்து ஒரு இடத்துல போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா குளிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் அங்கங்கே சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா இந்த ட்ரிங்க் பண்ணுறவங்க வந்து பாட்டிலெல்லாம் உடச்சி போட்டு விட்டுறாங்க உள்ள. நிறையா எங்கள் கூட வந்த அண்ணாக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கால்லாம் நிறையா கிழிச்சு விட்டுருச்சு. ஸோ அதனால் என்னங்கிறேன்னா இது மட்டும் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். இது 2 மட்டும் நீங்கள் கண்டிப்பாக நல்லா, ஏன்னா நமக்குன்னு என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு நம்ம வந்திருக்கோம். அப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து இன்னி அப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னல தண்ணி வந்து நிறையா ஆழம்லாம் இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. அண்ணா பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருந்தாங்க. நானுமே வந்து இந்த இடத்துல தான் குளித்தேன். நல்ல ஒரு சேஃப்டியாக நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்றைக்கி டேவே வந்து நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஆனைக்கட்டியில் இருந்த இந்த கோட்டத்தொரை அப்படிங்கிற இடத்த வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்டு வந்து நான் வந்தேங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியோடு வந்து நல்ல ஒரு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.